शायद ही वही गुण शरीराय गुण मंडिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीताय गौरी तनयाय धीमहि विशेषानाय भालचंद्राय श्री गणेशाय धीमहि Ladies and gentlemen, presenting to you the Golden Jubilee My Stand. The President, the Vice President of the Tamil Nadu Small Scale Soaps and Detergent Manufacturers Association, the Chairman, Co-Chairman and Office Bearers of this National Convention, President TANSDMA and dear delegates, it is my honored privilege to be part of this inaugural session of the National Convention. Friends, the Government of Tamil Nadu and the leadership of Honorable Chief Minister is fully committed to the well-being of the MSMEs in Tamil Nadu for their development. And as a senior functionary of the Government of Tamil Nadu, let me share with you few of the details of various schemes in which this association and all the members can engage with the Government of Tamil Nadu. Today, India is a young country. Our average age of India is 29 years, friends. We need to create jobs for the youth. We need to skill the youth by promoting entrepreneurship at the local levels. We need to empower women and plan for development through enterprises in which women have also a very important role. It is these three areas in which the Rural Development and Panchayat Department, Government of Tamil Nadu, can engage with the Tamil Nadu Small Scale Soaps and Detergent Manufacturers Association and their member constituents through its various schemes. Friends, the first scheme which we have is DDU-GKY. This scheme of the Government of India and Government of Tamil Nadu is exclusively for skilling the rural youth. We often hear that on one hand there is huge number of youth looking for jobs. Other hand, often the industry is mentioned to us that we do not have proper trained and skilled manpower. It is here this scheme DDU-GKY can come into play, in which we will train the youth. The Rural Development Department, through the Women Development Corporation, the NODAL agency, will train rural youth in the suitable skills required by this sector, by this industry. So please partner with us on this. The second scheme is RCT scheme, Rural Self-Employment Training Scheme, run by the
public sector banks like Indian Bank, IOB, Punjab National Bank, SBI, and the Rural Development Department. There are 35 RCTs in all the districts of Tamil Nadu. Their job is to train the youth for self-employment and entrepreneurship. So please partner with this scheme also. And the third scheme is the Rural Transformation Project of the Rural Development Department. In this project, we want to revive the rural economy, develop rural economy through women enterprises. Small, micro-medium enterprises led by the women at rural areas. This is one more scheme where you can partner with us. So friends, with the Rural Development Department, three schemes, DDU-GKY, RCT, and the Rural Transformation Project are very potent areas for partnerships. Now looking at the sector, governments always look at what are the avenues, options for creating jobs for the rural youth. I was very, very happy and impressed when the office bearers told me that 60% of the small scale soaps and detergent manufacturers of India are in Tamil Nadu based. Friends, the MSME base of Tamil Nadu is very, very strong. It's the best in India. We have a very strong historical legacy and record for this MPS. And these MSMEs of Tamil Nadu employing about 1 lakh of persons in this sector is a very, very big achievement. As the TANSDMA president was mentioning, the growth is potentially 6 to 7, 8% for the sector, which means there is huge scope for expansion and creation of jobs. The very fact that our MSME units, small scale units of Tamil Nadu, have been able to hold on their own against the MSMEs is a matter of great pride, and it's a matter to be complimented and appreciated at all fora and all levels. Friends, you'll recall the story of Karsan Bhai of Nirma, how this small scale entrepreneur in Gujarat took on the might of the multinationals and established the Nirma brand. The same spirit of enterprise is required today again in Tamil Nadu. Your theme of your thing, of your conference, explore the unexplored, is very, very appropriate for this national convention. It says that there is huge potential waiting to be tapped. It is not only soaps and detergents. Based on the expertise, your knowledge, experience, you can further expand into other products used by the households, healthcare, beauty, wellness products, and yes, you have the base in this. So please, starting with this theme of explore the explored, please look for growth and expansion through which you contribute to the development of Tamil Nadu. Friends, once again, I close my address with the iteration that the government of Tamil Nadu, under the leadership of the Honorable Chief Minister, is fully committed for the well-being of the MSME sector of Tamil Nadu. Any interface issues are there, government is there to take care of that. So forge partnerships with the government of Tamil Nadu with a win-win approach, in which the overall goal is to create jobs, skill the youth, and develop Tamil Nadu, and cement the position of Tamil Nadu as the preeminent state, industrial state, in which the engine of growth is the MSME. With these words, I wish all the members, delegates participating in this conference, all the very best for the next year 2020. Happy New Year, and wishes for growth, prosperity, jointly the people of Tamil Nadu, state of Tamil Nadu. Thank you, all the best. Thank you.
இப்படி கூப்பிட்டு வருக வருக என்று வரவேற்கிறேன். அதுபோல இந்த இனிய விழாவில் வாழ்த்துரை வழங்க வந்துள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க தலைவர் திரு ஜெகதீசன் அவர்களும் தான்சியாவின் தலைவர் திரு அன்புராஜா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு சங்க செயலாளர் உறுப்பினர் பொது உறுப்பினர் அவர்களும் வரவேற்கலாம். மேலும் இந்த கருத்தரங்கத்தை வெற்றிக்கு உதவிய அன்புரையாளர்கள் கண்காட்சி அமைக்கும் அரங்கம் அமைத்து கலந்து கொண்டு வாழ்த்துறையில் வந்துள்ள தொழில் முனைவர்களையும் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த 2016 ஆண்டு 5வது முறையாக நமது தொழில் கருத்தரங்கம் கண்காட்சி இதே அரங்கில் நடைபெற்றது நம் அனைவரும் அறிவோம். இந்த இடைப்பட்ட 3 ஆண்டுகளில் மட்டும் டிடர்ஜென்ட் உற்பத்தி நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன இயந்திரம் அமோக மாற்றம் வந்துள்ளது. என்னை பொறுத்தளவு புதிய தொழில்துறை அமைத்து தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து தொழில் சிறு தொழில் டிடர்ஜென்ட் உற்பத்தியாளருக்கு முழு விளக்கத்துடன் தெரிவிக்க வேண்டும் என்று நான் மிகவும் உறுதியாக இருக்கிறேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பார். நாடு முழுக்க உள்ள சிறு உற்பத்தியாளர் அனைவரும் ஒன்று கூடி தற்போது உள்ள நவீன தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு நாம் நமது தொழிலை வந்தனம் செய்வோம். திருவிழா இது. நாம் அனைவரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்க இது ஒரு ஒன்று கூடி இருக்கிறோம் என்று அனைவரும் வெற்றி பெறுவோம். தேசிய அளவில் பல ஆண்டுக்கு ஒரு முறையாக மலரும் குறிஞ்சி மலரை போட்டு 3 ஆண்டுக்கு ஒரு முறையாக 6வது முறை இந்த கருத்தரங்கம் மிகவும் அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. அந்த வகையில் இந்த கருத்தரங்கம் வெற்றிக்கு காரணமாக இருந்த தேசிய கருத்தரங்க தலைவர் திரு ஏ ஜே சரவணன் அவர்களும் துணைத்தலைவர் பி எஸ் மணிமாறன் அவர்களும் செயலாளர் எம் செல்வம் அவர்களும் மற்றும் கமிட்டி உறுப்பினர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்காட்சியில் பங்கேற்கும் 75 அரங்க உரிமையாளருக்கும் தொழில் மேலும் மேலும் விரிவடைய வெற்றி அடைவார் என்று வாழ்த்துகிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்தில் வெற்றிக்கு உரமாக இருந்து உதவிய நன்கொடையாளரும் திரு மற்றும் விழா மலர் விளம்பரதாரர்களும் நெஞ்சாரம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு புது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு புதிய யுத்திகளை கருத்தர்கள் மூலம் கண்காட்சி மூலம் பல நிறுவனங்கள் தொழில் விரிவாக்கம் மேற்கொள்ள உதவும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ ஹன்ஸ்ராஜ் வர்மா ஐஏஎஸ் ஆபீசர் அவர்கள் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் மிஸ்டர் எஸ் அன்பராஜ் பிரசிடண்ட் ஆஃப் டான்ஸ்டிமா அண்ட் மை பவர்ஃபுல் லீடர் மிஸ்டர் தனபால் அவர்களுக்கும் மணிமாசார் அவர்களுக்கும் சரவணன் செல்வம் அமர்ந்துட்டு அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். நான் இப்போ அதிகம் பேச மாட்டேன், பிறகு பேச மாதிரி பேசுகிறேன். எதுக்குன்னா பெரிய அதிகாரம் இருக்காங்க, அவங்களுக்கு டைம் கொஞ்சம் ஹாஃப் அன் அவர் கொடுத்துருங்க நமக்கு. அதனால் நான் 3 நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். இந்த கருத்தரங்கு செமினார் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம ப்ராப்ளம் என்னென்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்கள், நம்மளும் பேசுவோம், சால்வ் பண்ணுறதுக்கு ஏற்ற பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். இது 3வது இந்த ஆரம்பித்த பிறகு 3வது செமினார் மூணு செமினாரும் வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். உண்மை இல்லையா? முடிச்சிருக்கோம். இன்னும் செய்வோம். உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கலந்து பேசுகிறோம், சில ஐடியாவை தர்றோம். நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக முன்னேறுவோம் சொல்லி வணக்கம் தெரிவிக்கிறேன். நான் பேச நினச்சிருந்தேன், சித்தமாக பேசிட்டாங்க.
நேரம் குறைவாக இருக்கிறதுனால ப்ரோக்ராம் சீக்கிரம் முடிக்கிறதுனால எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய விழாவின் தலைவர் தமிழ்நாடு சிறுதுறை சோப் அண்ட் டிடர்ஜென்ட் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் பவர். உங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல வந்த ஒரு ஆளு. இந்த சோப்பு நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா? என் வருமானத்துக்கு ஏற்ற தரமான சோப். இன்றைக்கு வரைக்கும் அந்த தரமான சோப்பை மக்களுக்கு வழங்கி ஒரு பவர்ஃபுல்லான மனிதர் எங்கள் தலைவர், எங்களுக்கெல்லாம் பாசமான தலைவர் திரு கே தனபால் அவர்களே. இந்த இனிய விழாவிற்கு துவக்க விழா உரையாற்ற வந்துள்ளார். ஸ்டாம்ப் ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம், அதை வெளியிட்டு பொன்விழா ஸ்டாம்பு மேலும் மலர் வெளியிட்டு துவக்க விழா உரையாற்ற வந்துள்ளார். மரியாதைக்குரிய திரு ஹன்ஸ்ராஜ் வர்மா ஐஏஎஸ் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி, கூடுதல் தலைமை செயலாளர், ரூரல் டெவலப்மெண்ட், பஞ்சாயத்து ராஜ் அண்ட் ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன், இவங்களை நாங்கள் சீஃப் கெஸ்டாக கூப்பிட நானும் தலைவரும் போயிருந்தப்ப அவர் கூப்பிட்டப்ப சொன்னார், மணிமாறன் நான் எப்பயுமே சாட்டர்டே சண்டே எந்த கமிட்டும் வைக்க மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், ஐ வில் பி ஆல்வேஸ் வித் மை ஃபேமிலி. நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனதில்லை, பட் ஹவர் நீங்கள் வந்து கேட்டீங்க ஃபஸ்ட்டு நான் இந்த சாட்டர்டே வந்து உங்களுக்காக நாங்கள் வர்றோம், அசோசியேஷனுக்காக வர்றேன்னு சொல்லி வந்திருக்காங்க. மிக்க நன்றி சார். திரு ஹன்ஸ்ராஜ் வர்மா ஐஏஎஸ் அவர்களே, இந்த கண்காட்சி தலைவர் அன்பு நண்பர் திரு சரவணன் அவர்களே, ரத்தன சுருக்கமாக பேசிட்டு உட்காந்தார், ஏன்னா நீங்கள் எல்லாம் பேசிடுவீங்க, நிறையா பேசுங்க, உங்களுக்கு நான் டைம் நிறையா கொடுக்குறேன், எங்களுக்குலாம் 3 நிமிஷம் போதும், ஏன்னா நீங்கள் மைண்டை பிடிச்சா விட மாட்டீங்க அப்படின்ட்டு வேமா வந்து உட்காந்தாரு. அதாவது இன்னைக்கு பாருங்கள், பேச்சு கம்மியாக இருக்கிறதால செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்று திரு சரவணன் அவர்களே. அதுபோல் இந்த கண்காட்சியை பற்றி எடுத்துரைத்த திரு ஏ மாணிக்கவேல் துணைத்தலைவர், இன்னைக்கு ஆந்திராவில் XXX அவர் தான் கிங்கு. 2016 அவங்க சேர்மனாக இருந்தாங்க, அவங்க வழிகாட்டினா இப்போ அடுத்த நம்ம நடத்திட்டுருக்கோம். திரு மாணிக்கவேல் அவர்களே, எங்களுடைய சங்கத்தின் துணைத்தலைவர் திரு ஞானவேல் அவர்களே, அதுபோல் இங்கு வாழ்த்துறை வழங்க வந்துள்ள தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியின் தலைவர், அன்பு நண்பர், அன்பு சகோதரர் திரு ஜெகதீசன் அவர்களே, டான்சியாவின் தலைவர், தமிழ்நாடு சிறு மற்றும் குறுந்தொழில் சங்கத்தின் தலைவர், நானும் அவரும் வகுப்பில் இருந்து கல்லூரி வரைக்கும் ஒன்றா படித்தோம், அன்பு நண்பர் திரு பேர்லே அன்பு திரு அன்புராஜன் அவர்களே, செயலாளர் திரு செல்வம் அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, மற்றும் இங்கே வந்துள்ள மலேசியாவின் முன்னாள் தலைவர் திரு கே பி முருகன் அவர்களே, டான்சியாவின் சங்க பொறுப்பாளர்களே, நம்முடைய தமிழ்நாடு சிறுதொழில் சோமுறை நெடுஞ்சல் உற்பத்தியாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, அரங்க அமைப்பாளர்களே, ஸ்பான்சரர்ஸ் மற்றும் எங்கள் இந்த தமிழ்நாடு செமினாரை வந்து வெளியூருக்கு மிக நேர்த்தியாக செய்து கொண்டே இருக்கும் பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இந்த 3 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கண்காட்சி இந்த கருத்தரங்கு நடத்துகிறோம், அதில் இது வந்து 6வது முறை நான் பெருமையாக சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு செக்மெண்ட் தமிழ்நாடு லெவலில் பார்த்தோம்னா சிறு குறுந்தொழில்கள் நாங்கள் போடுற அந்த சோப்பு டிடர்ஜென்ட் சோப்பு தான் இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது கம்பேரிங் வித் எம்என்சி. இதை வந்து எதனால் நாங்கள் தொடர்ந்து இருக்கோம்னா, நீங்கள் இதே பார்த்தோம்னா பக்கத்து அண்டை மாநிலமான கேரளா கர்நாடகாலாம் இன்னும் எம்என்சி தான் அதிகமாக இருக்காங்க, சிறு தொழில் வளர முடியல. இங்கே நாங்கள் இந்த அளவுக்கு வர்றது காரணமே வந்து எங்களுடைய தலைவர் திரு தனபால் அவர்கள் வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த கருத்தரங்கம் வந்து இப்போ 6வது முறை இவர் தான் தலைவராக இருந்து நடத்துகிறாரு. 3 வருஷத்துக்கு ஒருக்க இந்த 3 வருஷத்துக்கு ஒரு எது செய்யணும்னா, கடைசி 2016 இப்போ 3 வருஷம் கழிச்சு 19 நம்மளே பாருங்கள், நம்ம எவ்வளோ அளவுக்கு நம்ம பரிணாம வளர்ச்சி, நம்ம ஆடைகள்லேருந்து எல்லாமே மாறிட்டு இருக்கு, அது மாதிரி டெக்னாலஜியும் அப்போ அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த டெக்னாலஜி வந்து மீடியம் ஸ்கேலில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ அவங்களுக்கு தெரியுது, ஆனால் இங்கே வந்திருக்கிற உங்களை மாதிரி சிறு குறுந்தொழில்கள் சோப்பு உற்பத்தியாளர்களுக்கும் இந்த புது டெக்னாலஜி புது இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து அவங்களும் அதை போட்டு தரமாக போட்டு அவங்களும் நல்லா வரணுன்ற ஒரு
ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு தான் வந்து இந்த கருத்தரங்கை நடத்திருக்கு. இதுக்காக தான் வந்து இன்னைக்கு டெக்னிக்கல் செஷன்ல ரொம்ப நாங்கள் ஸ்பெஷலைஸ்டாக கிடைத்தோம். இந்த டெக்னிக்கல் செஷனுக்கு மட்டும் திரு தனபால், திரு சரவணன், நாங்கள்லாம் செல்வோம் எல்லாம் உட்காந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இந்த இனாகரம் முடிஞ்சேன்னா முதல் செஷன் வந்து அதாவது ஆனரிங் ஆஃப் மகாராஷ்டிரா அண்ட் குஜராத் ஸ்டேட் சோப் டிடர்ஜென்ட் மேனேஜர் அசோசியேஷன் அவங்கள ஆனர் பண்ணுறோம். அது மாதிரி டெல்லியிலிருந்து போச்சார் அதாவது அரோமேட்டிக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இந்த எம்டி வந்திருக்காங்க, அவங்க ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. தென் 11:30 வந்து ஸ்ரீ ரங்கராஜ் பாண்டே உங்களுக்கு தெரியும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், தொலைக்காட்சியில் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து மார்க்கெட்டிங் அண்டு இன்றைக்கி உள்ள அந்த எக்கனாமி சினாரியை பற்றி பேச வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நோவோசைம்லேருந்து வந்திருக்காங்க, அங்கே க்ரோவிங் மார்க்கெட் ஆஃப் லிக்விட் டிடர்ஜென்ட்ஸு. அண்ட் தென் ராதா மாதவ் சர்ஃபேக்டன்ஸ் லிமிடெட் சூரத்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க ஆசிட் சிலரி ஃபார் லிக்விட் சோப் அது ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. தென் திரு டாக்டர் ஹரீஸ்வரன் பாண்டிச்சேரியில் வந்திருக்காங்க. அப்புறம் டாக்டர் பாலசுப்ரமணியன் அவங்க வந்து லாப்சாட் யூசியஸை பற்றி பேசுகிறாங்க. 1:30 லஞ்ச் அண்ட் தென் அது முடிஞ்சோடனே ஆன்லைன் ஷாப்பிங் கலாட்டா அப்படின்னு ஒரு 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 காமெடி இதில் வந்து நம்ம இந்த ஆன்லைன் வந்து எந்த அளவுக்கு நம்ம இதுக்கு நம்ம சிறு குழந்தைகளுக்கு பாதிக்கப்படுதுன்றத அவங்களுக்கே உரிய பாங்கினா முல்லை கோதண்டம்ஸ் வந்து நீங்கள் அவங்கள ஒரு டிவி ஃபேமஸ் தான் அவங்க வந்து சொல்ல வர்றாங்க. அதுக்கடுத்து வந்து பிஎஸ்எஃப் இந்தியா லிமிட்டட்லேருந்து இன்னோவேட்டிவ் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் ஃபார் அப்கமிங் கன்சியூமர் நீட்ஸை பற்றி பேச வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளாரியன் இந்தியா லிமிட்டட்லேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் பாண்டியன் சர்ஃபேக்டன்ஸ் லிமிட்டெடு சாஃப்ட்வேர் அண்ட் ஸ்பெஷாலிட்டி சர்ஃபேக்டன்ஸ் இன் டிடர்ஜென்ட் பற்றி பேசுகிறாங்க. டீ பிரேக் விட்டு அப்புறம் ஈவினிங் வந்து ப்ராப்ளம்ஸ் டியூ டு ஹை சோலார் இன் பவர் பவுடர் டிடர்ஜென்ட்ஸ் அண்ட் சொல்யூஷன்ட்டு எக்ஸல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிட்டட்லேருந்து வந்திருக்காங்க. அது மாதிரி அல்ட்ராமரைன் பிக்மெண்ட்ஸ் லிமிட்டெட் ராணிபேட்லேருந்து ஒரு ரிசர்ச் பர்சன் வந்திருக்காரு. இன்றைக்கி இந்த ஈவினிங் வரைக்கும் இது இருக்குது. அதுக்கப்புறம் பை 6:00 வந்து ஒரு என்டர்டெயின் ப்ரோக்ராம் இருக்குது. தென் டுமாரோ மார்னிங் 10:00 ஷார்ப்பாக ஆரம்பிக்கிறோம். அதில் மோட்டிவேஷன் த்ரூ ஹியூமர் ஒரு அவருடைய திரு பாஸ்கி நீங்கள் அவரும் ஒரு டிவி ஆட்கர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாஸ்கே அவருக்கே உரிய பாணியில் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து 1 hour நாளைக்கு காலையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 11:30 வந்து ஒரு 1 hour வரைக்கும் வந்து எனர்ஜி கன்சர்வேஷன் எனது கருத்தரங்கு வந்து நம்ம இது இந்த மாதிரி நம்ம பண்ணணும், முதல் வருஷம் பண்ணணும்னு திரு தலைவர் சொன்னாங்க. நம்ம இயந்திரங்கள் மோட்டார் இதெல்லாம் வந்து எப்படி பராமரிக்கிறது, எப்படி அதில் நம்ம கரண்ட் மிச்சம் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணலாம், ஏன்னா இன்றைக்கி உள்ள இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம காஸ்ட் கட்டிங் செலவினத்தை குறைக்கலாம் அப்படின்னு போது இது ஒரு முக்கியமான அம்சம். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசோர்ஸ் பேசுகிற போடுக்கணும் போது தான் அதுக்கு திரு மோகன் டைரக்டர் எஃபிஷா எனர்ஜி பிரைவேட் லிமிட்டட் நாளைக்கு வந்து ஒரு 1 hour ஸ்பீச் பண்ண வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10-11 செஷன் உங்களுக்காக போட்டிருக்கோம். எல்லாருமே இருந்து இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது ஒவ்வொரு செஷனையும் உங்களுக்கு எது டவுட்னா அதில் இன்ட்ராக்ஷனும் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்துக்கலாம். 2 நாள் இங்கே தான் இருப்போம். திரு தலைவர், திரு சரவணன் இருக்காங்க, அதுவும் திரு மாணிக்கவேல், எல்லாருமே ஜெயின்ஸ் தான், சோப்பு லைன் உள்ளவங்க தான். எந்த டவுட்டும் உங்களுக்கு கிளியர் பண்ண இது ரெடியாக இருக்கும்னு தெரிவித்து கொண்டு வாய்ப்படுத்த உங்கள் அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம். தமிழ்நாடு சிறுதொழில் சோப் மற்றும் டிடர்ஜென்ட் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆற்றல்மிகு தலைவர் அண்ணாச்சி தனபால் அவர்களே, இன்றைய இந்த தேசிய கருத்தரங்க நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ராஜ் வர்மா அவர்களே, சங்கத்தின் செயலாளர் திரு செல்வம் அவர்களே, இந்த சிறப்பு விருந்தினராக வரை புரிந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற டான்ஸி அமைப்பின் தலைவர் அருமை நண்பர் அன்புராஜியும், ஆனால் அந்த தொழிலையே பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது வந்து அது சார்ந்த அந்த சங்கமாக தான் இருக்க முடியும். அந்த சங்கம் வந்து ரொம்ப வலுவாக இருந்தால் தான் அந்த தொழில் மொத்த தொழிலையுமே பாதுகாக்க முடியுங்கிறது முதல்ல உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் வந்து இந்த சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட் சிறு தொழில் உற்பத்தியாளர்களை வந்து இன்றைக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணாக இந்த டான்ஸ்மா விளங்கி கொண்டிருக்கின்றால் உண்மையிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு இவ்வளவு ஒரு சாதனைக்கு காரணம் வந்து அவர் பிராண்ட் மாதிரி பவர் சோப் பவர் திரு தனபால் நாச்சி அவர்கள் அவர்களிருந்து இந்த தருணத்திலே மகிழ்ச்சியோடு வாழ்த்துகின்றேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தெரியும் உங்களுக்கு, குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து 6வது முறையாக இந்த தேசிய கருத்தரங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கு பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க அந்த மாதிரி என்னை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இது இன்றைய விழாவின் தலைவர்
திரு தனபால் அவர்களே, இந்த கூட்டத்தை நேஷனல் செமினார்ன்றது வந்து நம்மளை நாமே ஒரு வளர்த்து கொள்வதற்காக உள்ள ஒரு அமைப்பு, ஒரு கூட்டம் என்று கூட சொல்லலாம். இதை நண்பருடைய பேசி கொண்டிருக்கும் போது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் எல்லாம் 3 வருடத்திற்கு ஒரு முறை இந்த தொழிலிலே இன்றைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன, மாடர்னைசேஷன், நம்ம எவ்ரிடே வந்து நம்ம தொழில்துறையில் வந்து ஒரு மாற்றங்களை செய்து கொண்டால் இருந்தால் தான் நம்ம கண்டினியூஸாக அந்த தொழிலில் சர்வைவல் ஆக முடியுங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய போட்டியான சூழ்நிலையிலே கட்டாயம். ஸோ அதற்கேற்ற வகையிலே இந்த சங்கம் வந்து இது போல் மாடர்ன் டெக்னிக்ஸ், அது மட்டும் இல்லை நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளை களைவதற்காகவும் உள்ள வழிமுறைகளுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த கூட்டம் நடத்தப்படுகிறேன் என்று கூறினார்கள். மிக ஒரு சந்தோஷமான விஷயம். இதை நான் இன்னொரு ஒரு பார்வையாக கூட பார்ப்பேன். இது ஒரு இந்த இது போன்ற கூட்டங்கள், இது ஒரு ஷேரிங் ஆஃப் நாலேஜ் என்று கூட சொல்லுவேன். இதில் வந்து நாம் எல்லாம் ஒரே தொழில்துறையை சேர்ந்தவர்கள், எனக்கு ஒரு தொழில்முறை தெரியும், உங்களுக்கு ஒரு தொழில்முறை தெரியும், அதை இருவரும் நாம் ஒரு அறிவு பரிமாற்றம் செய்யக்கூட ஒரு வாய்ப்பான ஒரு இடம் என்று நான் கருதுகின்றேன். At this juncture, we'd like to felicitate our past presidents who have been a pillar of support. I request our chief guest to give them a short memento. Let's request Thiruvir Krishna Namurile Meri Kadipo. Namurile Paas. Thanks together, very excited. Matthum Thiru Sabari Kandi Namurile Meri Kadipo. Ladies and gentlemen, please put your hands together. Thank you very much.